மக்களே, வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வாங்க ஜாலியாக நொங்கு வண்டி ஓட்டலாம். மாடர்ன் நொங்கு வண்டி அப்படி தானே இருக்குது. இந்த டூலுக்கு பேரெல்லாம் தெரியாதுங்க, ஆனால் நான் வாங்கி 2 வருஷம் ஆச்சு. டெரர் பீஸு, சும்மா களையெல்லாம் சர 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 சரன்னு இழுத்து தள்ளிடும். அது இடம் காஞ்சிருந்ததுன்னு வைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளை மாதிரி சின்ன ஹோம் கார்டனர்ஸ்க்கு ஹெல்ப்புக்கு ஆளெல்லாம் கிடைக்கல வரல அப்படிங்கும்போது நாள் ஆயிடுச்சு அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. எவ்வளோ சுத்தமாகிடுச்சு பாருங்கள் இடம். இந்த சந்துக்குள்ளெல்லாம் அப்படியே நொங்கு வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு போய் இழுத்து தள்ளிடலாம். மெயினாக அந்த வல்லாரைக்கு தான் அடிக்கடி நான் யூஸ் பண்ணுவேன். இதோட வளர்ச்சியை தடுக்கவும் முடியாது, அடக்கவும் முடியாது. இதில் பாருங்கள் இடம் எவ்வளோ கிளியர் ஆயிடுச்சுன்னு. காலையிலேயே அவ்வளோ ஸ்வெட்டிங். டெய்லி இந்த அளவுக்கு வேர்வை வந்துச்சுன்னா நம்ம ஹெல்த்துக்கு நல்லது இல்லையா? இந்த டூலோட நேம் எனக்கு சொல்லி தான் கொடுத்தாங்க, நான் மறந்துட்டேன். மெயின்டெனன்ஸு ரொம்ப ஈஸி, சும்மா வாஷ் பண்ணி வச்சா மட்டும் போதும். ஓகே முதல்ல எங்கே கிடைக்குன்னு சொல்லுமா? அக்ரி இன்டெக்ஸ், ஜூலை 10 to 14 கோயம்புத்தூருக்கு டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. ஹாப்பி கார்டனிங்.